மாப்பிள்ள நான் குழந்தை மேல எவ்வளவு ஆசையா இருக்கேன்னு தெரியுமா உனக்கு? பிறக்கவே இல்லை மாப்பிள்ள இன்னும். பிறக்கும் போது கையில காசு இருக்கணும்னு 10 லட்ச ரூபாய்க்கு சீட்டெல்லாம் போட்டிருக்கேன் மாப்பிள்ள நான். நீ அடுத்த வீட்டு குழந்தை மேலேயே அவ்வளோ பாசமா இருப்ப. இது உன் குழந்தை உனக்கு எவ்வளவு வலிக்குன்னு எனக்கு தெரியாதா? என் பொண்டாட்டிக்கு தெரியல மாப்பிள்ள, அது அவளுக்கு தானே மாப்பிள்ள தெரியணும். கூட இருக்கிறவ தானே அவ. ராத்திரி பகலுமா பாக்குறா. எனக்கு என்ன தோணுது அவளுக்கா தோணாதா? எல்லாத்தையும் மறந்துட தெரியுமா நீ? உனக்கு நம்ம தான் அவளை தூக்கிட்டே வந்தோம். ஏகப்பட்ட பிரச்சனை மாப்பிள்ள. கல்யாணம் ஆனதுல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனை மாப்பிள்ள. அத கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்றதுக்குள்ள என் உயிரே போயிருச்சு. இப்பதான் எல்லாமே ஒழுங்கா போயிட்டு இருக்குது. அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை. அவ இந்த குடும்ப வாழ்க்கையை விட இந்த லட்சிய கர்மம் இதெல்லாம் தான் பெருசுன்றாங்க. அதுக்குன்னு வயிற்றுல இருக்கிற குழந்தை இப்படி யாராச்சும் கொண்டுட்டு லட்சியத்தை அடைவாங்களா? ஆடாது. ஏமாப்பிள்ள இந்த லட்சியத்தையும் கர்மத்தை ஜெயிக்கிற சந்தோஷம் குழந்தை பிறக்கும் போது வராதாடா? சரி விடு மச்சான், நீ வா பேசிக்கலாம். என்ன பேசுவ நீ? யார்கிட்ட பேசுவ? அவட்டியா? பைத்தியக்காரிடா அவ. உனக்கும் தெரியும்டா அவளை பத்தி. நீ மறந்து தொலைச்சிட்டடா அளவு. பேரி இவ மாதிரி அவட விஷயத்தை முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து மாற மாட்டாடா அவ. டேய் ஏன்டா மாற மாட்டாங்க? சொல்ற விதத்துல சொன்னா கண்டிப்பா மாறுவாங்க. சரி நீ வா போலாம். எங்க எங்க போ சொல்ற? வேற எங்க? ஆண்டாளை பார்க்கதான். வேற எங்க கூட்டிட்டு போவேன்? அவகிட்டயா? ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? உன் வீட்டுல ஏதாவது நடந்தா அடுத்த வீட்டுல ஏழை விழணும்னு நினைப்பியா? என்ன பண்ண சொல்ற? ஆதி என்ன வீடு கூட்டிட்டு வந்த. அவன் பாரதி இங்க வச்சு பாத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? உன் வாழ்க்கை கெடுறது மட்டும் இல்லாம அவ வாழ்க்கையை சேர்ந்து கண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவனை வர வேண்டாம் தான் சொன்னேன். அவன் தான் கேட்கல. என்ன தோல் எழுத்து போட்டு வந்துட்டே இருந்தான் அவன் பாட்டுக்கு. ஏன்னா இப்படி குடிச்சிட்டு வந்து உங்களையும் கெடுத்து அடுத்தவங்க கிட்டயும் கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்க? முடியல. மனசு முழுக்க அவ்வளவு வலி. மனசு வலிச்சா போய் குடிச்சிட்டு வந்துருவியா? ஓ குடிச்சா மனசு வலி போயிருமாடா? அப்படி குடிச்சாதான் வலி போகணும்னு நினைச்சா எங்க எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்து கொடு. எங்களுக்கு இருக்கிற வலிக்கு எம்பிட்டு குடிச்சாலும் பத்தாது. நீயும் இப்படி புரிஞ்சுக்காம பேசுற பாத்தியா? தப்பு செஞ்சதுக்கு தண்டனை அனுபவிச்சா பரவாயில்ல. நான் எதுவுமே பண்ணல. நான் எதுக்கு உட்கார்ந்து தண்டனை அனுபவிக்கணும்? இதோட இந்த விஷயத்த நீ 100 தடவைக்கு மேல சொல்லிட்ட. ஏன்டி 1000 தடவை சொன்னாலும் அதாண்டி உண்மை. தயவு செஞ்சு கோவத்துல தான் தப்பான முடிவு எடுத்துறாரு. முடிவு எடுத்ததுதான். அது சரியா தப்பான்னு நான் யோசிக்க போறதும் இல்ல, யோசிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்ல. நம்ம குழந்தை கலைக்கணும்னு உறுதியா இருக்கியா? திரும்ப திரும்ப நம்ம குழந்தைன்னு சொல்லாத. இது உன் குழந்தை, உனக்கு மட்டும்தான் சொந்தம். சரிடி, என் குழந்தை தான். என் குழந்தை கலைக்க போறியா? ஆமா கலைக்க போறேன். இதே எத்தனை தடவை தான் கேட்ப? கலைக்க தான் போறேன், போதுமா? கடைசியா குழந்தைகிட்ட பேசிக்கிட்டா. டேய், உம்மாக்கு என்ன பிடிக்கலையா? உன்னையும் அதனாலதான் பிடிக்கலையாமா? வேணான்னு சொல்லிட்டாடா உன்னை. அப்பா நாளை காப்பாற்ற முடியலடா தம்பி, மன்னிச்சிட்ற. நீ வெளில வருவ, உன்னை நானும் அம்மாவும் எப்படி எப்படியோ வளர்க்கலான்னு நினைச்சோம். ஆனா நீ வெளியவே வரமாட்டேன்னு நான் நினைக்கவே இல்லையே. அம்மாக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன்னு என் மேல கோவம் மாட்டிருக்கு. அது கோவத்துக்கு தண்டனை ஆகும். உன்னை கலைக்கிறது. அப்போதானே அப்பா கலைங்க. அவளுக்கு என்ன அழுக வைக்கிறது போய். அதுக்காக தான் ஒன்ன வேணான்ட்டா. நீ இல்லைன்னா சத்தியமா
உடஞ்சிட வேண்டாம். ஏகப்பட்ட கனவு அதெல்லாம் எதுவுமே நடக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சுமே என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையா? உனக்கு அடுத்த ஒரு ஜென்மம் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி ஒரு அப்பனுக்கு பிள்ளையா பிறக்காம வேற ஏதாச்சும் ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா பிறந்துடுறா. நான்லாம் அப்பன் ஆகிறதுக்கே தகுதி இல்லாத ஆளு. சரியா? நீ வேற எங்கேயாச்சும் போ, வேற எங்கேயாச்சும் பொழைச்சிக்கோ. அதான் உனக்கு நல்லது. பேசி முடிச்சிட்டியா? நான் கிளம்பலாம்ல? உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு. நீ பேசி முடிச்சிட்டியா இல்ல இன்னும் இருக்கா? எதுக்கடி இவ்வளவு பிடிவாதம்? உசிறு வேணா உன் கால ஒழுகிட்டா நம்ம மன்னிச்சிரேன்டி. குழந்தை எதுவும் பண்ணிட்டு இருக்காதடி. உன்னதான் சொல்ற, மன்னிச்சு தொலைய.